guys, நீங்க கேட்டுட்டு இருக்கிறது நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது டாக் மோர் ஒர்க் லெஸ் வித் நவல்டி சந்துரு. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, நைட்டு தூங்கும்போது பீஸ்ஃபுல்லா தூங்குவோம், அடுத்த நாள் எந்திரிச்சு சும்மா பட்டு பட்டு பட்டுன்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு தூங்கினோம்னா, அடுத்த நாள் காலையில பார்த்தா 55 நாள் அடிச்ச சிங்க் மாதிரி மூக்கு அடைச்சிட்டு மூச்சே விட முடியாது. என்னடா இது அப்படின்னு பார்த்தா ஒரு 50-60 தும்மல் கண்டினியூஸா வரும். துண்ட தட்டினா தும்பல், டஸ்ட தட்டினா தும்பல், சும்மா தும்பல் நம்மளை விட்டு போகவே போகாது. அன்னைக்கு ஒரு நாள் தும்பிட்டு இருக்கும் போது இன்ஸ்டாகிராம் நோண்டுனா அதே ஆடு வருது, உங்களுக்கு தும்பல் பிரச்சனையா, மூச்சு விட முடியலையா, ரெஸ்பிரேட்டர்ல சளி வச்சிருக்கா இல்ல மூளையில சளி வச்சிருக்கா நம்ம கிட்டே கேக்குறாங்க. ஏண்டா பேசுறத ஒட்டி கேட்கறீங்க, ஓகே, தும்புறதையும் மாடா ஒட்டி கேட்பீங்க அப்படிங்கிற நிலைமை ஆயிடுச்சு. நம்ம ஒருவேளை மேரேஜ் பண்ணோம் அப்படின்னா போனை எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு அலமாரியில சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுறணும். அப்படி இல்லை அப்படின்னு வைங்களேன், நம்ம வீடியோவை நம்மளே பாக்குற மாதிரி இருக்கும். பாய், நாளைக்கு வரேன்.